ஸோ இப்போ நம்ம பாக்ஸை ஓப்பன் பண்ணி பார்த்துடலாமோ. ஓகே, ஸோ இந்த வருஷத்துடைய நியூ கலெக்ஷன்ஸ் தான் வந்து இப்போ நம்ம பார்க்க போகிறது. ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா மேக்மாவுடைய கெனான் பால் சடன்னு வெடியும், நல்லாயிருக்கும் உங்களுக்கு பார்க்க. இதோட டெஸ்டிங்கை வந்து கூடிய சீக்கிரம் வந்து நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ 2 பாக்ஸ் வந்து போட்டிருந்தோம். அடுத்து எஸ்பிடி கோல்டன் டக்கு. ஆக்சுவலாக வந்து இதில் வந்து இந்த வாட்டி 3 கலர் போட்டிருக்காங்க. சேமாக 3 கலர் டிஃப்ரெண்ட் கலரில் வந்து வருதா அப்படின்றத செக் பண்ணி பார்த்துருவோம். ஸோ அதுக்காக வந்து ஆர்டர் போட்டிருந்தோம். டக்கு கோல்டன் டக்கு எஸ்பிடியிலேருந்து. அடுத்து என்னது தெரியுதுங்களா, சிலிண்டர் பாம். பார்க்க வந்து பெருசாக தாங்க இருக்குது, வீடியோவில் பார்க்க வந்து சின்னதாக இருக்குது, இது வந்து பெருசாக இருக்குது. தெரியுதா? இது ஒரு 2 பீஸ். ஹைட்டு சார் நான் அதுக்கப்புறம் உங்களுக்கு மெஷர் பண்ணி போடுறோம். ஓகே, அடுத்து இந்த வருஷத்துடைய ட்ரெண்டிங் ஐட்டம் அனுமன் கதா. ஸோ நீங்கள் ஃபயர் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் கூட விளையாடலாம். ஸோ அந்த மாதிரி தான் இருக்குது. இது ஒரு 2 பீஸு. விளையாட்டு சாமான் மாதிரி இருக்குது. அடுத்து சாஸ்தாவுடைய கார் ரேஸ். இது ஒரு பீஸ் தான் போட்டிருந்தோம். 1 2 போட்டிருக்கோம். ஓகே, இது வந்து மேட்ச் பாக்ஸ் ஃபயர் பண்ணுறதுக்காக போட்டோம். இதுவுமே வந்து இந்த வருஷத்துடைய புது ஐட்டம். சிவகாசி ஸ்பெஷல் ஆர்ட் குல்ஃபி 4 பீசஸ் வந்து இருக்குது. அடுத்து இந்த வருஷத்துடைய ட்ரெண்டிங் ஐட்டம் கிட்டார். ஸோ இந்த இடத்துல வந்து நீங்கள் ஃபயர் பண்ணணும். லைட் வெயிட்டாக தான் இருக்குது. அவ்வளோதான் இந்த குட்டி நியூ வெரைட்டி அன்பாக்சிங் ஓவர். டெஸ்டிங்ஸில் கூடிய சீக்கிரம் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.